Hi guys, welcome back to the channel. You are watching Pets and Life. Today, our video is Frozen Artemia. Frozen Artemia is very famous. How to feed it, how to feed it, how to feed it. We will cover this video. If you are subscribed to our channel, please click the subscribe button. Frozen Artemia is a frozen type of food. Artemia, adult Artemia, we will store process in the fridge. If you store it, we will store it in 1 year. We will store it safe in the cooling. If you frozen Artemia, this is a half kg packet. Romba super food. Fishes are live beards. Fish food is very good. Fish growth is very enormous. This is the frozen Artemia. Normal pellet and maric but weekly 1 or 2 times in the maric the result is ningle paklam, ablo visible. So in the frozen Artemia, weekly fishes 2 to 3 times feed panama. Ella fishes feed panama. Fishes alami rumba virumi sabda kudia. In the frozen Artemia pathinga. நிறைய பேர் நிறைய விதமா ஃபீட் பண்ணுவாங்க நான் பொறுத்தவரை ஐஸ் بلاக்ஸாவே அப்படியே ஃபீட் பண்ணிடுவேன் ஏ ஃபிஷ் எல்லாமே அதுக்கு ரொம்ப யூஸ் டு இட்டா இருக்கதனால எனக்கு ரொம்பவே சுலபம் சில பேர் பாத்தீங்கன்னா அதல இருந்து ஒரு பீஸ் எடுத்து வாட்டர்ல நல்லா mix பண்ணி வாஷ் பண்ணி ஃபில்டர் பண்ணி அதுக்கு அப்புறம் ஃபீட் பண்ணுவாங்க வாட்டர் இது அந்த அளவுக்கு க்ளவுடும் பண்ணாது என்கிட்ட இருக்கிற ஆர்டிமியா பொறுத்தவரை இந்த ஆர்டிமியாவ பத்தி நிறைய இன்ஃபர்மேஷன் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் என்னோட ஃபிஷ்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஃபீட் பண்ணி காமிக்கிறேன் எப்படி விரும்பி சாப்பிடுதுன்றத பாருங்க Now already ஒரு container ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன் இந்த மாதிரியான ஒரு கண்டெய்னர்ல வச்சா எனக்கு ஈஸியா இருக்கும் சோ இங்க பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ஃப்ரீஸ் ஆகி இருக்கு بلاக் ஆகவே தான் இருக்குது சோ பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் ஆர்டிமியா இப்போ நம்ம ஃபிஷஸ் கிட்ட ஃபீட் பண்ணலாம் என்ன ஒரு ட்வீசர் யூஸ் பண்ணி தான் ஃபீட் பண்ணுவேன் எப்பவுமே எனக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும்ன்றதனால சோ இப்போ பாருங்க எல்லா ஃபிஷுமே ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஃபுட் தான் So, we block up water than in the Maricuti Kutia Pozilla, Idalan, a waste in Nagrom, but all fishes are pretty sapped in the Paranga. Yedu may waste our the Ankita completa. Ning Yavlo fishes are chicking low, or 1 or 2 days porting of dinner. Ung fish Yavlo sapped in the Ungulki Terinjero, Adakapra, Adaketa, Alavala, and you feed Puningana, character go. All fishes may say, in the fish and the fish in Lila, all fishes may rumba virumi sapdo. So, Yankita is the Pathingina. Angel, Denison, Barber, Widow Tetra, all fishes may sapdo. Now, Yankiter could have Matha fish will feed Pani Kamikira. Mono Angel could work, so morning on the Chinachina piece upon the Ella, they may complete up days after. Rumba active hour go is the Murray feed Panda than Alanama fishes. So, just morning is a feed Pani day, Nama Pathate, Glavlo, beautiful or go sapdra. In the fishes, we will feed all the fishes. If you look at the favorite polar blue chiclet, I will feed it. So, this chiclet is very cutty. The size of the size is very visible. It is super. So, this is a block. That is why we eat all the fishes. Tetras feed panla. So this is not a daily morning routine low on the so if a paranga tetras guppy ella pretty sapped then soli. இது உங்களுக்கு பார்க்கிறதுக்கு நான் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட்ல போட்டிருக்க மாதிரி இருக்கும் பட் ஆர்டிமியா ஃபீட் பண்ணும்போது இவ்வளவு ஆக்டிவா இருக்கும் என்னோட டெட்ராஸ் எல்லாமே
நம்ம நெக்ஸ்ட் டேங்க்குக்கு போயிட்டு ஃபீட் பண்ணிவிட்டு வரதுக்குள்ளே இந்த டேங்க்கில் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக எல்லாமே காலி. அந்த அங்கங்கே அப்படியே ஃப்ளோட் ஆகிட்டு இருந்ததுலாம் பாருங்கள், ஃபுல்லாகவே சாப்பிட்டுடுச்சு, க்ளீனாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ரொசீஜர்லேயே நீங்கள் ஃபீட் பண்ணாலே போதும் காய்ஸ். அப்படியே போலார் ப்ளூ சிக்கில் டேங்க்குக்கும் ஃபீட் பண்ணி முடிச்சாச்சு. எல்லோரும் சாப்பிட்டு அப்படியே ஓரமாக போய் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, டேங்க்கும் கிளியர் ஆகிடுச்சு. இங்கேயும் ஃபுட் டைம் ஓவர், எல்லோரும் சாப்பிட்டு வேறு எங்கேயாவது இருக்குமா அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ், டேங்க் எவ்வளோ நீட்டாக இருக்குன்றதை நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஃபீட் பண்ணாலே போதும்னா நான் சஜஸ்ட் பண்ணுவேன். இப்போ அடுத்து மேலே போய் என்னுடைய கப்பி டேங்குக்கெலாம் ஃபீட் பண்ணி காமிக்கிறேன், அங்கே எப்படி வேட்டை நடக்குதுன்றதை பாருங்கள். நெக்ஸ்ட்டு என்னுடைய கப்பீஸ்க்கு இது ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஃபுட்டு. இப்போ கூட்டத்தை மட்டும் பாருங்கள், அப்படியே ஈ மொக்கிற மாதிரி மொத்தமாக மொச்சி சாப்பிடும். அதே சமயம் இது ஃபீட் பண்ணுறதுனால நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 10 to 8 கப்பிக்கு வயிறு ஃபேட்டாக தான் இருக்கும். ஸோ எல்லாமே ஃபாஸ்ட்டாக ப்ரீட் ஆகிக்கிட்டே இருக்குது. குட்டியும் பார்த்தீங்கன்னா கவுண்டும் ரொம்ப ஜாஸ்தியாகவே நமக்கு கிடைக்குது. ஸோ கிட்டத்தட்ட இதில் கொஞ்சம் கப்பி தான் இருந்தது, இப்போ பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாகிடுச்சு. எதுவுமே வேஸ்ட் ஆகாது நம்ம அளவாக ஃபீட் பண்ணோன்னா. சரி, அடுத்து நம்மளுடைய மோளிக்கு இதை ஃபீட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இங்கேயும் பாருங்கள், ரிவர் ஃபிஷஸும் இது கூட 1-2 இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிளாக்காக போட்டாலே போதும், எதுவுமே நமக்கு வேஸ்ட் ஆகாது, க்ளீன் ஆகுன்ற அளவுக்கு எதுவும் இல்லை. ஸோ அவ்வளோதான், நெக்ஸ்ட்டு பீட்டாக்கு ஃபீட் பண்ணி காமிக்கிறேன், முடிச்சிடலாம். ஸோ இப்போ பீட்டாக்கு ஃபீட் பண்ணுறேன், அவ்வளோதான். எவ்வளோ விரும்பி சாப்பிடுதுன்னு பாருங்கள். ப்ரீடிங் டைம் முன்னாலெல்லாம் இதை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ காய்ஸ், இந்த ஃப்ரோசன் ஆர்டிமியா உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா என்கிட்ட கூட இருக்குது. ஷிப்பிங் தமிழ்நாடு ஃபுல்லாக பாசிபிள். இதோடைய ப்ரைஸ் என்ன அப்படின்றது உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா கீழே கொடுத்துருக்க இந்த காண்டாக்ட் நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப் இல்லை கால் பண்ணலாம். ஸோ இது ஃப்ரோசன் டைப் அப்படின்றதுனால நம்ம கண்டிப்பாக ஒரு தெர்மோகோல் பாக்ஸில் வச்சு தான் பேக் பண்ணி சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பாக்ஸ், இதில் நம்ம 1 kilo வரை வச்சு சென்ட் பண்ணலாம் மேக்ஸிமம். நெக்ஸ்ட் இந்த சைஸ் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 5 kgs வரை வச்சு சென்ட் பண்ணலாம். இதில் வச்சிங்க அப்படின்னா நமக்கு டிரான்சிட்டில் ஒரு 2 days வரை நல்லா தாங்கக்கூடியதாக இருக்கும். ஸோ நார்மல் கார்ட்போர்ட் பாக்ஸ்லலாம் வச்சு சென்ட் பண்ண முடியாது. உங்களுக்கு எந்தெந்த சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற தெர்மோகோல் பாக்ஸ் யூஸ் பண்ணி நம்ம சென்ட் பண்ணலாம். ஷிப்பிங் எல்லா இடமும் பாசிபிள், தமிழ்நாடு ஃபுல்லாக மேக்ஸிமம் பாசிபிள். அதர் ஸ்டேட்டில் கொஞ்சம் ஓகே, ஒரு சில இடம் கேரளா கர்நாடகா அந்த மாதிரி இடத்துக்கு மட்டும் பாசிபிள். ஸோ அவ்வளோதான் காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாகவும் எப்படி ஃபீட் பண்ணணும் அப்படின்ற ப்ரொசீஜரையும் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வர இருக்குது. நோட்டிஃபிகேஷனில் ஆல் என்ற ஆப்ஷன் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா எந்த ஒரு அப்டேட்டையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாவ் எ நைஸ் டே, பை பை காய்ஸ்.